வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து 475 டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தாருன்னு விவசாயி சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல்லைக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மஹேந்திரா 475 DI டிராக்டரு மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2006 மாடலுங்க. உங்களுக்கு ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ஓனர் தானுங்க. நல்லா தெளிவான குட் மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருந்த வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. அதே போல் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய பிடிஓ வந்து 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 38 HP அளவு கிடைக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 36 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே சூப்பராக ஓட்டிக்கலாங்க. இந்த வண்டியில் அதிக மைலேஜ் தரக்கூடிய 475 DI இன்ஜின் டிராக்டருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தருமபுரி மாவட்டத்தில் அரூரில் தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து நீங்கள் நேரில் சென்று ஓட்டி பார்த்துட்டே கூட விலை பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1,76,000 ரூபாய் கேட்குறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து நேரில் சென்று பேசும்போது சற்று விலை வந்து அனுசரித்து கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காருங்க. ரொம்ப தெளிவான வண்டிங்க. வண்டியில் கம்பெனியில் வந்த டயரை இன்னும் ஒரிஜினல் டயரை இன்னும் வந்து இவ்வளோ பட்டன்ஸ் இருக்குதுங்க. ஹவர்ஸ் வந்து ரொம்பவே குறைவாக தான் ஓடிக்குதுங்க. 2006 மாடலில் ரொம்ப லோ மாடல் நினச்சிட வேண்டாம். நான் வண்டி வந்து ஹவர்ஸ் கம்மியாக ஓடுனால உங்களுக்கு பெயிண்ட்டும் சரி டயரும் சரி அப்படி இருக்குதுங்க. தெளிவாக இருக்குதுங்க. டயரெல்லாம் மாற்றவே கிடையாது, கம்பெனியில் வந்த டயரு. தேவை இருக்கும் விவசாயிகளை வந்து இந்த வண்டியை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.